இன்று உலக வனநாள் தினம். இன்றைய தினத்தை கவிஞர் கோ. லீலா அவர்கள் வனத்தை அழகாக காதலித்து சின்ன சின்ன கவிதையில் சிலாகிக்கிறார். இதோ இப்படித்தான். வனத்தின் நினைவுக்கு பச்சைய மனம் காணுயிர்களின் குரல். சருகோடுதான் கடந்தாக வேண்டும் ஒரு வனத்தை. வனத்தை வரைய முதலில் மலையை வரைய வேண்டும். காட்டோசைக்கு காதுகளின் விழித்து கொள்கிறது மூதாதையரின் மரபணு. பறவையை வரைய வானத்தை வரையாதே, மரத்தை வரை. காட்டுப் பறவைகளுக்கு வானத்தின் நிறம் பச்சை. காடு சென்றவர் ஒரு நாளும் தனியாக திரும்புவதில்லை. தண்ணீரை தொடர், கடலடைவாய் அல்லது காடடைவாய். திரும்புதல் என்ற வனப்பயணத்தில் வழித்தவறல் நிகழ்வதில்லை. ஞானத்திற்கான மரத்தை தேடுபவர்க்கு கிட்டாது ஞானமும் வனமும். நீர் தடமெங்கும் பச்சைய சாட்சி, மனித தடமெங்கும் வெற்றுப்பாதையே காட்சி. வானம் வனத்தை முத்தமிட கசிந்தது அமுதமழை. நான் காடு, நீ கவிதை, அப்புறம் அவ்வளவுதான். உலக வனநாள் வாழ்த்துக்கள். அன்புடன் கோ. லீலா.